சாமி அந்த கீழ் இது மகுடு வந்து நிறைஞ்சி அப்படியே அதுக்கப்புறம் வருது ஒரு ஐடியா பண்ணி என்ன பண்ணிக்கலாம் பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி அந்த தம்பி சொன்ன மாதிரி சும்மா டப்பா மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ நேரம் 10 நிமிஷம் ஆகும். 15 நிமிஷம் மேலே ஆச்சு. மீனெல்லாம் பிடிக்கணும்னா மீனுக்கு நாம இறையாக வேண்டியதான். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறுது பாருங்க. தண்ணி அப்படியே இறங்கி வருது பாருங்க. தெரியுதா செந்தில் நண்பா? வார நண்பா. அது ரொம்ப கம்மியாக தான், 3 பாயிண்ட் தான் நம்ம திறந்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். மகிழ்ச்சி.